Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நீங்க இந்த சேனல்ல கற்பூரவள்ளி இலைகளை வச்சு எப்படி ஒரு மெடிசன் தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்க போறீங்க. இது யாருக்கான மெடிசன் அப்படின்னு சொன்னா சின்ன பிறந்த குழந்தைங்களுக்கான மெடிசன். அதாவது 0 to 12 months இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு வர கோல்ட், அப்புறம் காஃப், அப்புறம் கபம் கட்டுறது, அப்புறம் ஃபீவர், இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு இது ஒரு சூப்பரான நேச்சுரல் ஹோம் ரெமெடின்னு நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கற்பூரவள்ளி இலைகள், ஃப்ரெஷ் கற்பூரவள்ளி இலையை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு ஹனி, ஒரு ஸ்ட்ரெயினர் ஃபில்டர் பண்ணுறதுக்கு, அப்புறம் உங்களுக்கு ஒரு சின்ன கப், அதுக்கப்புறம் ஒரு குக்கர் வேணும். இது வந்து ப்ரெஷர் குக்கர் வச்சுக்க, இல்லைன்னா நீங்கள் இட்லி குக்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். ரொம்ப ஈஸி இது செய்யறது, ரொம்ப ஹேண்டியாக. நம்ம இந்த பிளான்ட் எப்போவுமே வீட்டில் வச்சுருந்தேன்னா நம்ம எந்த விதமான ஆன்டிபயோட்டிக் மெடிசன் குழந்தைங்களுக்கு கொடுக்காம நம்ம இந்த மாதிரி கொடுத்து நேச்சுரலாக ஒரு ப்ராப்ளத்துலேருந்து நம்ம க்யூர் ஆகிக்கலாம். ஸோ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லீவ்ஸ் எல்லாம் தனித்தனியாக செடியிலேருந்து ஆஞ்சு எடுத்துருங்க. அப்புறம் ஒரு 10 minutes தண்ணியில் நல்லா ஊற போட்டுருங்க. ஊற போட்டுட்டு அது நல்லா இப்படி அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் எடுக்கிற மாதிரி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக 2 சைடும் நல்லா இப்படி சாஃப்டாக தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ தட் அதில் ஏதாவது இருந்தா டஸ்ட் இருந்தா கூட அது நீட்டா போயிடும். அது ஏன்னா இது இன்ஃபேன்ஸ்க்கு கொடுக்கறதுனால நம்ம ரொம்பவே எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுக்கப்புறம் இதை என்ன பண்றீங்க, ஒரு ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கோங்க, இல்லை ஒரு சாதா இட்லி குக்கர்ல வச்சிருங்க. இது வந்து நீங்க விசில் போடாதீங்க. சப்போஸ் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்றீங்கன்னா ஒரு சின்ன கப் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த கப்பில் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த க்ளீன் பண்ணின இலைகள்லாம் போட்டு ஒரு 10 minutes நான் இதை வந்து ஃபுல்லாக ஸ்டீம் வர வரைக்கும் நான் அப்படி வச்சிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் அப்படியே சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் பாருங்க, கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். இப்போ இருக்கிற அந்த லைட் க்ரீன் ஒரு மாதிரி வேற மாதிரி க்ரீன் ஆகிடுறது பாருங்க. ஸோ இது அப்படியே சாஃப்ட் ஆகிடும் உங்களுக்கு ஒரு மாதிரி பாருங்க. ஸோ இப்போ இதை நீங்கள் வச்சு என்ன பண்ணணும்னு சொன்னீங்கன்னா இந்த லீவ்ஸ் எல்லாம் நல்லா 10 minutes ஸ்டீம் வந்த அப்புறமா உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வந்த அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அதுக்கப்புறம் எடுத்து ஆற விட்டுருங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா இந்த இலைகள் எல்லாம் அப்படியே எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்ட்ரெயினர்ல வச்சுட்டு இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமா ஜூஸை வந்து இதுல இருந்து நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ண போறோம். உங்களுக்கு தெரியுது ஜூஸ் விழுது பாருங்க. ஸோ இது நியர்லி பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு 7-8 இலை நீங்க வச்சீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் 1.5 to 2 spoons வந்து உங்களுக்கு இதோட மெடிசன் உங்களுக்கு எடுக்க முடியும். இதோட ஜூஸை நம்ம எடுக்க முடியும். ஸோ இதை நல்லா கையால இப்படி ஸ்ட்ரெயினர்ல ப்ரெஸ் பண்ணி எடுத்துருங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை எடுத்து வச்சிருங்க ஜூஸை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம இதுலேருந்து ஜூஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை தனியாக வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு சொட்டு ஹனியை நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப நிறைய ஹனி விடாதுங்க சின்ன குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஒரு ஜஸ்ட் 2 drops, அவ்வளோதாங்க. 2 drops ஹனியை விட்டுடலாம். நம்ம ஹனியை விட்டுட்டு நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஹனியும் உங்களோட இதோட கற்பூரவள்ளி எக்ஸ்ட்ராக்டும் நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இப்போ நீங்கள் இதை சின்ன குழந்தைங்களுக்கு அட்லீஸ்ட் 3 days கொடுங்க. கண்டிப்பாக நல்ல எஃபெக்ட் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது வந்து அது மட்டும் இல்லைங்க, இது வந்து ப்ராங்கைட்டிஸ் இருக்கிறவங்க, இல்லைன்னா வீசிங் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கும் இதே ப்ரொசீஜரில் நீங்கள் இந்த ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களோட ப்ராப்ளத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களால ரிலீவ் ஆகி ஈஸியாக வர முடியும். ஸோ இது எப்படி வளர்த்துறது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். இது வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக அவைலபிளாக இருக்குல்ல பிளான்ட் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு சின்ன பிரான்ச், அதாவது இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன கலை உங்களுக்கு ஒடிச்சு நீங்கள் ஒரு பாட்டில் வச்சுட்டு கொஞ்சம் ரெகுலராக தண்ணி மட்டும் விட்டாலே போருங்க. இது இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இப்படி உங்களுக்கு வந்துடும் பாருங்க. ஸோ நீங்களும் இந்த ஹோம் ரெமடியை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட குழந்தைங்களுக்கு இருந்ததுன்னா நீங்களே அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதே வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ரெமெடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்க சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை ப்ரெஸ்